உலகில் மிக புனிதம் தொழிலாளர்களின் வியர்வை துளிகளன்றி வேறெதுவும் இருக்க முடியாது. உழைப்பவரே உலகத்தை செதுக்க வந்த சிற்பிகள். இந்த உலகு உழைப்பவர்க்கு உரியது என்றுரைத்த பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் வியர்வை கடல் என்ற கவிதை இன்று மே தின சிறப்பாக பிரஸ்-இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. பாவேந்தரின் வியர்வை கடல். அதிகாலை கிழக்கு வெளுக்கும் முன் வெளியில் கிளம்பினேன். ஒளி செய்யும் மணியிருள், குளிர்ச்சி, நிசப்தம் இவற்றிடை என் உளம் துள்ளும் மான்குட்டி உற்சாகம் என்னை தூக்கி ஓடினது. இயற்கை குன்றம் இருக்கும் அக்குன்றின் பால் குளமும் அழகிய குளிர் பூஞ்சோலையும் அழகு செய்யும் அவ்விடத்தில்தான் என்றன் சொந்த நன்செய் உள்ளது. பகல் கடல் மிசை உதித்த பரிதியின் நெடுங்கதிர் வானெலாம் பாய்ந்தது. பறந்தது வள்ளிருள். புவியின் சித்திரம் ஒளியில் பொலிந்தது. இயற்கை தந்த எழிலிடை நடந்தேன். வயல் வளம் பெற நிறைந்த இளம்பயிர் பசுமை மரகதம் குவித்த வண்ணம் ஆயிற்று. மரகத குவியல் மேல் வாய்த்த பனித்துளி காண கண் கூசும் வைரக் களஞ்சியம். பரந்த என் வயலை பார்த்து கொண்டிருந்தேன். மகிழ்ச்சி தவிர மற்றொன்று காண். உழைப்பு களையினை களைவது கருதி எனது பண்ணையாட்கள் பல பேர் வந்தனர். என்னை வணங்கினர். வயலில் இறங்கினர். வில்லாய் வளைந்தது மேனி. அவர் தோள் விசையாய் களைந்தது களையின் விளைவை. முக விழி கவிழ்ந்து வயலில் மொய்த்தது. நடுப்பகல் காலை போதினை கனலால் பொசுக்கி சூரியன் ஏறி உச்சியில் சூழ்ந்தான். சுடுவெயில் உழவர் தோலை உரித்தது. புதுமலர் சோலையில் போய்விட்டேன் நான். வெயில் குளிர் புனல் தெளித்து நிறைந்த மணிக்குளம். நிழல் சேர் கரையில் நின்று கொண்டிருந்தேன். புழுக்கமும் வியர்வையும் எழுப்பி என்னை நலிவு செய்த நச்சு வெயில். வானிலிருந்து மண்ணில் குதித்து தேன்மலர் சோலை செழுமை கடந்து என் உளத்தையும் உயிரையும் பிளப்பது விந்தை. குளத்தில் விழுந்து குளிக்கத் தொடங்கினேன். வெள்ளப் புனலும் கொல்லி போல் சுட்டது. உழைப்பு துன்பம் காலை போதினை கனலால் பொசுக்கி சோலையும் கடந்து சுடவந்த வெயில் விரிபுனல் குளத்தையும் வெதுப்பியதெண்ணினேன். எண்ணும் போதென் கண்ணின் எதிரில் வியர்வையும் அயர்வுமாய் பண்ணையாட்கள் வந்து நின்று வணக்கம் செய்தனர். ஐயகோ நெஞ்சமே, இந்த ஆட்கள் தாங்கொணா கனலை எவ்வாறு தாங்கினர்? வியர்வை கடலின் காட்சி. களை போக்கி சிறுபயன் விளைக்க இவர்கள் உடலை கசக்கி உதிர்த்த வியர்வையின் ஒவ்வொரு துளியிலும் கண்டேன் இவ்வுலகு உழைப்பவர்க்கு உரியது என்பதையே. நினைப்பெல்லாம் உழைப்பென்றால் வியர்வை மொட்டுக்களும் பூத்து குலுங்கி வாசம் வீசும். வியக்கும்படியாய் விடியல் மலரும். உலகை செதுக்கும் சிற்பிகளான தொழிலாளர்கள், உழைப்பாளிகள் அனைவருக்கும் பிரஸ்-இன்ஃபோ சேனலின் மே தின வாழ்த்துக்கள். மீண்டும் உழைப்பில் மிளிரலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.